நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது பழைய பேப்பர். அப்பா நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ. விக்கிரவாண்டியில் கட்சியின் கொள்கை விளக்க மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய். காந்தியம், தமிழ் தேசியம், இந்திய தேசியம், பெரியாரிசம், மார்க்சியம், அம்பேத்கரிசம் எல்லாம் தாண்டி வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கொள்கைகளை ஏற்றிருக்கிறார். இவர்கள் இருவரும் கொள்கை பேசிய தலைவர்கள் அல்ல. என் கேரியர் உச்சத்தில் இருந்த போதும் அந்த ஊதியத்தை உதறிவிட்டு உங்கள் விஜயா, உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். 10ஓடு 11ஆக மாற்றுக் கட்சி என சொல்லிக்கொண்டு எக்ஸ்ட்ரா லக்கேஜாக வரவில்லை. ஒரு முடிவோடத்தான் வந்திருக்கேன். கூட்டணி ஆட்சிக்கும் தயார் என சொல்லியிருக்கிறார் விஜய். அந்த மாநாட்டுக்கு பிறகு விஜயின் உரையை வைத்து சோசியல் மீடியாவில் ட்ரோல் செய்கிறார்கள் சிலர். அதற்கு பதில் தரும் விஜயின் ரசிகர்களை அணில் குஞ்சுகள் என்று பதிலடி கொடுக்கப்படுகிறது. ஏன் அணில் இங்கே வந்தது? விஜய்க்கும் அணிலுக்கும் என்ன சம்பந்தம்? அதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. 14 வருஷங்களுக்கு முன்பு நடந்த அந்த பிளாஷ்பேக்குக்குள் போவோம் வாருங்கள். 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தார் விஜய். அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்து பிரச்சாரத்திலும் பங்கெடுத்தது. ஜெயலலிதாவின் தேர்தல் பிரச்சாரங்களில் எல்லாம் விஜய் படம் போட்ட கொடிகள் பயன்படுத்தப்பட்டன. தேர்தலில் வென்று ஜெயலலிதா ஆட்சியையும் பிடித்தார். அப்போது ஜெயலலிதாவை பார்த்து வாழ்த்து சொன்னார்கள் விஜயும் அவருடைய அப்பா சந்திரசேகரும். தேர்தல் வெற்றிக்கு பிறகு விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை 2011 மே 29ஆம் தேதி சென்னை சங்கீதா திருமண மண்டபத்தில் சந்தித்த விஜய், அம்மா ஆட்சி அமைய அணிலாக இருந்தோம், அணிலாக இருந்த காரணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் விஜய். அந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் இயக்க நிறுவனர் எஸ். ஏ. சந்திரசேகர் தான் தலைமை தாங்கியிருந்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் விஜய், நமது இயக்கம் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டேன். நீங்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்தாலும் அந்த உணர்வுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஜெயலலிதாவின் வெற்றிக்கு முழுமூச்சோடு உழைத்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவி அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நாமும் ஒரு அணிலாக இருந்த காரணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் வெற்றி பெற்ற பல வேட்பாளர்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களது கடுமையான உழைப்பை பாராட்டிய போது எனக்கு பெருமையாக இருந்தது. மாற்றம் என்பது மானிட தத்துவம் என்று கவியரசு கண்ணதாசன் சொன்னது போல நமது நற்பணி மன்றங்கள் காலப்போக்கில் நற்பணி இயக்கமாக மாறியது. இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தது முதல் ஏழை மாணவ மாணவிகளுக்கு கம்ப்யூட்டர் மையங்கள் ஏற்படுத்தியது வரை பல சமூக நலப்பணிகள் செய்து நமது இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியது. இனி மேலும் சமூக நலப்பணியை தொடர்ந்து செய்து முதலமைச்சர் அம்மாவின் கரத்தை வலுப்படுத்தி அம்மாவின் ஆசியோடு உங்களின் எதிர்காலத்தையும் ஒளிமயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விவேகானந்தர் சொன்னது போல வேகத்தோடும் விவேகத்தோடும் பணியாற்றுங்கள், நாளைய உலகம் உங்கள் கையில் என்று கொஞ்சம் விரிவாகவே பேசினார் விஜய். அம்மா ஆட்சி அமைய அணிலாக இருந்தோம் என அன்றைக்கு விஜய் சொன்னதன் பின்னணியில்தான் இன்றைக்கு அந்த அணில் கதையெல்லாம் கிளம்புகிறது. கட்சி கொடியை விஜய் அறிமுகம் செய்த போது அணில் என்கிற வார்த்தை வைத்து அவரை சமூக ஊடகங்களில் ட்ரோல் செய்தார்கள். கொடியில் இருக்கும் யானைகள் படத்திற்கு பதிலாக அணில் படத்தை மாற்றி வெளியிட்டார்கள். அந்த அணில் கதை இப்படித்தான் வந்தது.